உங்கள் கூட தூங்குறவங்க ஓவராக கொரட்டை விடுறனால உங்களால் தூங்க முடியலையா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான், கடைசி வரையும் பாருங்கள். ஸோ இப்போ இந்த கொரட்டை எதனால ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 இந்த ஓவர் வெயிட்டாக இருக்கிறனால இந்த மாதிரி கொரட்டை ப்ராப்ளம் வந்து ஏற்படலாம். அண்ட் உங்களோட வெயிட் குறைக்கிறனாலேயே இந்த கொரட்டை ப்ராப்ளம் டு அன் எக்ஸ்டென்ட் நம்மளால் கட் டவுன் பண்ணிக்க முடியும். லேட் நைட் ஆல்கஹால்ஸை கட் டவுன் பண்ணிக்க பாருங்கள். இன்னொன்று, இப்போ இந்த கொரட்டை ப்ராப்ளம் ஓவராக இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் உங்கள் டாக்டரை பார்க்கணும். அவங்க வந்து ஒரு ஸ்லீப் ஸ்டடி பண்ணி உங்களுக்கு அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா இருக்கான்றதை கண்டுபிடிப்பாங்க. அண்ட் அதுக்கான ட்ரீட்மெண்ட் தருவாங்க. இப்போ இந்த கொரட்டைக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. உங்களுக்கு வந்து ஓரல் மவுத் பீசஸ் கொடுப்பாங்க. அண்ட் இந்த ஓரல் மவுத் பீஸ் வந்து உங்களோட பேசேஜ், ஏர்வே பேசேஜை கிளியர் பண்ணி விட்டு இந்த கொரட்டையை கம்மி பண்ணும். உங்களுக்கு வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சிபேப் டிவைசஸ் இருக்குது. அது வந்து பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர் கொடுத்து உங்களுக்கு இந்த கொரட்டையை கம்மி பண்ணுறது. நைட்டு தூங்கும்போது உங்களுக்கு ஒரு மாஸ்க் மாதிரி ஒன்று உங்கள் மூக்குலையும் வாயிலையும் சேர்த்து வச்சு பாசிட்டிவ் ஏர்வே கொடுத்து உங்களுக்கு இந்த கொரட்டையை கம்மி பண்ணலாம். இதுவும் இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக அந்த கொரட்டைக்கு வந்து அப்பர் ஏர்வே உங்களுக்கு சர்ஜரிஸ் இருக்குது. இந்த சர்ஜரிஸ் பண்ணுறனால கொரட்டையை ஒரு அளவுக்கு நம்மளால் கம்மி பண்ண முடியும். ஸோ டெஃபினட்டாக அந்த கொரட்டை இருக்குன்னா போய் ஒரு டாக்டரை பாருங்கள்.